Hare Krishna Mataji. Warm welcome to today's Nectar of Devotion class. இன்னைக்கு வந்து நம்ம 40வது அத்தியாயம் பார்க்கலாம். சரிங்களா? இந்த அத்தியாயம் நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் நம்ம ஆச்சாரியர்கிட்டயும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகே. ஓம் நமோ பகவதே हरे வாசுதே कृष्णा माता जी। हाँ। ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருமிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी। हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. ஸோ இன்னைக்கு வந்து பக்தி ரசாமிரத சிந்து 40வது அத்தியாயம் பார்க்கலாம். ஸோ இதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா ரெவரன்ஷியல் டிவோஷன் ஆஃப் சன் அண்ட் அதர் சபார்டினேட்ஸ். அதாவது மரியாதைக்குரிய பக்தி பயபக்தின்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் யாரெல்லாம் பண்றாங்க இந்த மரியாதைக்குரிய பக்தி பயபக்தின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிருஷ்ணருடைய மகன்கள், அப்புறம் வந்து அவர்களுடைய சேவர்கள். ஓகே, அவங்க வந்து எந்த மாதிரி பக்தி பண்றாங்க அதை வந்து ரூப கோஸ்வாமி இங்க ரொம்ப அழகா விளக்குறாரு. நம்ம எல்லாம் வந்து எப்படி மாதிரி பக்தி பண்ணணும், அதை வந்து வாழ்க்கையில எப்படி வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுன்றதையும் இங்க ரூப கோஸ்வாமி ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. நம்மளும் இந்த பிரபுபாதா எழுதியிருக்க இந்த எக்ஸ்பிளனேஷனை வச்சு நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம அப்ளை பண்ணணுன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸோ இங்க தலைப்பே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பையன் அப்புறம் அவர்களுடைய சேவர்கள் இல்லையா? அதனால அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ சபார்டினேட்ஸ்ன்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னை விட கிருஷ்ணரை விட தன்னை வந்து ரொம்ப தாழ்மையா நினைச்சுக்கிட்டு கிருஷ்ணர் உயர்ந்தவர்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அது மாதிரி பக்தியில சேவை பண்ணிட்டு இருக்கவங்களை வந்து இங்க சபார்டினேட்ஸ்ன்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பக்தி வந்து பாத்தீங்கன்னா பயம், மரியாதைக்குரிய பயம் கலந்த பக்தி. ஓகேங்களா? ஸோ அதுக்கு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா சாரணா, கதா,
சுபத்ரா. ஓகேங்களா? இந்த 3 பேரும் அந்த சபார்டினேட்ஸா இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த யது குடும்பம் எல்லாரும் இவங்கலாம் பார்த்தீங்கன்னா, யது குடும்பத்தில சேர்ந்தவ தான். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணர் வந்து யது குடும்பத்தில தான் பிறந்தாரு. அதனால தான் அவர வந்து யது நந்தனான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ அவங்களுடைய பாவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே கடவுள் வந்து என்ன வந்து காப்பாத்துவாரு. கிருஷ்ணா வில் ஆல்வேஸ் புரொடெக்ட் அஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் அவங்களுக்கு எப்படியுமே எப்பவுமே அது மாரி இருக்குமாம். இதே மாரி எண்ணம் வேற யாருக்கு அங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய பிள்ளைகளுக்கு. கிருஷ்ணருடைய பிள்ளைகள் வந்து இங்க பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் இருக்காங்க. பட் இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ரூப கோஸ்வாமி ஒரு 3 பேர தான் சொல்றாங்க. அதுவும் இந்த அத்தியாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, பிரத்யும்னோட கேரக்டர் மாத்திரம் தான் டிஸ்கிரைப் பண்றாங்க. அப்டின்னா ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ எல்லா சாதமும் வெந்துச்சான்னு ஒண்ணொண்ணு எடுத்து பார்க்க மாட்டோம். ஒரு சாதத்த எடுத்து பார்த்துட்டு, வெந்துருச்சுன்னா ஃபிக்ஸ் பண்ணிருவோம் இல்லைங்களா? அது மாதிரி இங்க வந்து பார்த்தீங்கன்னா, பிரதிபனுடைய குணாதிசயங்கள வந்து சொல்றார். அப்பன்னா, அதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் நம்பன்னா, அப்ப மித்த இருக்கிற எல்லா பசங்களும் அப்படிதான் இருப்பாங்க. ஸோ, அப்ப எத்தன பசங்க இருக்காங்க? நமக்கெல்லாம் தெரியும். துவாரகா தேசத்துல வந்து அவர் இருக்கும்போது 10,108 மனைவிமார்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கினாருன்றது நமக்கு தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து 10 குழந்தைகள் இருக்குன்றது தெரியும். இல்லையா? ஸோ, அப்ப எல்லா குழந்தைங்களும் அப்ப அந்த கேரக்டர்ஸ் தான் இருக்குன்னு அப்படின்றத நம்ம இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ, ரொம்ப மிக பிடித்தமானவர். அப்புறம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரத்யும்னா, சாரு தேஷ்னா, சாம்பா 3 பேர பத்தி 3 பேர மாத்திரம் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ, இவங்களும் வந்து எப்பவுமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மகன்கள் கூட கிருஷ்ணர் எங்கள எப்பவுமே பாதுகாக்கிறாரு. மேல பார்த்தோம். அதாவது சபார்டினேட்ஸ் கூட என்ன நினைக்கிறாங்க? கிருஷ்ணர் எங்கள எப்பவுமே காப்பாத்துறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களும் என்ன நினைக்கிறாங்க? 1,61,080 சில்ட்ரன்ஸ் இல்லையா? சில்ட்ரன். அவங்க வந்து கிருஷ்ணர் என்ன காப்பாத்துறாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நம்ம வீட்ல வந்து நம்ம கூட என்ன பண்ணுவோம்? சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பசங்க யாராவது வந்தாங்கன்னா, அவங்கள மடி மேல உட்கார வச்சு அவங்களுக்கு ஊட்டி விடுவோம் இல்லையா? அது மாதிரி கிருஷ்ணர் கூட பண்ணியிருக்காரு. பாருங்க. கிருஷ்ணர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து அவருக்கு கொஞ்சம் சில நேரத்துல வந்து ஊட்டி விட்டுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சராசரி உலகத்துல இருக்கக்கூடிய அ குடும்பத்துல கூட நம்ம வந்து சின்ன பசங்க எங்கேயாவது விளையாடிட்டு வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணுவோம்? அவங்க மேல தட்டி விடுவோம் இல்லையா? அது மாதிரி சபாஷ்! அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இது மாரி தட்டி விட்டுருக்காரு. அப்புறம் ஓடிட்டு விளையாடிட்டு இருக்க குழந்தைய புடிச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம மடி மேல உட்கார வச்சிருப்போம் இல்லையா? அது மாரி கிருஷ்ணரும் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட மடியில குழந்தைகள உட்கார வச்சிருக்காரு. அப்புறம் வந்து நம்ம உச்சி முகர்ந்துவோம் இல்லைங்களா? ரொம்ப அன்பு அதிகமாச்சுன்னா என்ன பண்ணுவோம்? உச்சி முகருவோம் இல்லையா? உச்சி முகர்ந்து முத்தங்கள் குடுப்போம். அது மாதிரி அவரும் வந்து கிருஷ்ணர் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் இப்படி பண்ணியிருக்காரு. பாருங்க, சாப்பாடு ஊட்டி வச்சிருக்காரு. அவங்கள வந்து தன்னோட மடியில அமர்த்தி வச்சிருக்காரு. அம் முதுகுல தட்டி குடுத்துருக்காரு. அவங்கள பசங்களுடைய உச்சிய வந்து முகர்ந்திருக்கார். ஸோ இதெல்லாம் வந்து எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்காரு. இது என்ன ஆகும்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பையனுக்கு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மித்த பேரெல்லாம் பாரு இவனுக்கு மாத்திரம் பண்ணாங்க. அவன் வந்து எவ்வளோ அளவுக்கு அதிர்ஷ்டசாலின்னு அப்படின்னு சொல்லிட்டு நெனச்சு, எ ஆ யோசிப்பாங்களாம். அவன் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஆ. ஸோ, அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் வேற பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ல தண்ணி விடுவாங்களாம். பாரு அவன் எவ்வளோ அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அவர வந்து அப்பா வந்து தொட்டு குடுத்து அன்பு அரவணைச்சு காமிக்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூடிய ஏக்கம் அது. ஓகேங்களா? இது பொறாமைனால வர ஏக்கம் இல்ல. ஒரு அன்பால வரக்கூடிய ஏக்கம். அவன் வந்து எவ்வளோ அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையா? ஸோ, கிருஷ்ணர் கூட பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பசங்களுக்கு வந்து நார்மலா நம்ம இந்த உலகத்துல எப்படிலாம் இருக்கோமோ, அவரெல்லாம் அப்படி பண்ணதுனால தான் நம்ப வந்து நம்ம வீட்ல நம்ம பசங்க கிட்ட இப்படியெல்லாம் பண்றோம். இல்லைங்களா? ஸோ, இதுல வந்து பார்த்தீங்கன்னா, பிரத்யும்னன் யாரோட பையன் பார்த்தீங்கன்னா, ருக்மிணி தாயார் இருக்காங்க இல்லையா? பல மனைவிமார்கள் கூட அவங்க வந்து தான் சீஃப் குயின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ருக்மிணி தாயாருக்கும், கிருஷ்ணருக்கும் பிறந்த பையன் தான் வந்து பிரத்யும்னன். பிரத்யும்னனுடைய உடம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க அடையாளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அப்படியே உருக்கி வச்ச மாரி அவங்க அப்பா மாதிரியே இருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த பிரதீபனன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆ மன்மதன். ஓகேங்களா? மன்மதன் வந்து தான் பிரத்யும்னன். ஓகேவா? ஸோ அவரு சாட்சாத் பார்க்கறதுக்கு அவங்க அப்பா மாதிரியே இருப்பார். ஓகே. அவங்க அப்பா மாதிரியே எப்படி வந்து தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி அவரு சாட்சாத் அவங்க அப்பா மாதிரியே தான் இருப்பாரு.
அந்த உடல் அங்கங்கள்ல வந்து சில பேர் வந்து பார்த்து வியப்பாங்க இது யாருன்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் பத்தியில சொல்லியிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து ஹரிவம்சத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆம், இந்த பசங்கள்லாம் வந்து தான் அப்பா கிருஷ்ணரா இருந்தா கூட அவங்க வந்து எந்தெந்த லீலைகளை பேசணுமோ அதை மாத்திரம் தான் பேசுவாங்க. அதை விட்டு அந்த டாப்பிக்கை விட்டு வேற எதையுமே பேச மாட்டாங்க. ஒரு முறை இந்த பிரதீபனர் வந்து பேசுறார் கிட்னாப்பிங் எப்போ வந்து பிரபாவதியை கிட்னாப் பண்ணாங்களோ அப்போ வந்து சில விஷயங்களை இவங்க வந்து பரிமாறுறாங்க. அதாவது மைடியர் பிரபாவதி, பிரதீபனன் சொல்றார் இது வந்து ஹரிவம்சத்துல இருக்கு. எங்க குடும்பத்தின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர். ஓகேங்களா. அவர் வந்து யார் எப்படியாப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருட பகவானுக்கு வந்து அமர்ந்து போவார். ஓகேவா. சுப்ரீம் டிரைவர் ஆஃப் கருடா. அப்புறம் அவர் தான் வந்து எங்களுடைய சுப்ரீம் மாஸ்டர். ஓகே. அவர் சாட்சாத் விஷ்ணு பகவானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. எங்களுக்கெல்லாம் என்ன ஒரு தைரியம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே எங்களை வந்து கிருஷ்ணர் வந்து காப்பாற்றுவாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் தெரியும். ஒரு முறை வந்து சிவன் வந்து பானாசுரா. பானாசுரா யாரோட பையன்? ஓகே. ஸோ பானாசுரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 கைகள் இருக்கும். ஓகேங்களா. 1000 கைகள் இருக்கும். அப்போ வந்து அந்த திரிபுரா என்ற இடத்துல வந்து சண்டை நடந்துட்டு இருக்கும். பானாசுரனுக்கு வந்து பானாசுரன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய 1000 கரங்களால் மிருதங்கள் தாளங்கள்லாம் போட்டு ஹம், நடராஜர் ஆடுறதுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு வந்து சிவன் டான்ஸ் ஆடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓகேங்களா. அதனால அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். அதனால அவர் பக்தியில் இவர் மெச்சி அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பார். அவர் இருக்கிற ஊருக்கு வந்து காவலனா இருந்து பாதுகாப்பு கொடுப்பாரு. ஒரு முறை சண்டை வரும்போது கிருஷ்ணரை எதிர்த்து சண்டை போடும்போது இவர் வந்து பானாசுரன் வந்து சப்போர்ட் பண்ணுவார் சிவன். ஓகேங்களா. ஸோ அது மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து இவங்க எல்லாம் வந்து அமைதியா இருப்பாங்க. ஓகே. பிரத்யும்னா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது கிருஷ்ணருடைய லீலை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருப்பாங்க. ஓகே. ஸோ இது மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து கடவுள் வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காரு. அப்புறம் வந்து ருக்மிணி தாயாரை வந்து கடத்தி போனாரு. இதெல்லாம் வந்து இவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகேங்களா. அப்புறம் அந்த விஷயங்களை வந்து மிகைப்படுத்தி தன்னுடைய தந்தைக்கு வந்து எவ்வளவு அளவுக்கு வலிமை இருக்குன்றத தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பக்தியில ஈடுபடும் போது 2 விதமான பக்தர்கள் இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 2 கைண்ட்ஸ் ஆஃப் டிவோட்டிஸ் இன் சர்வீஸ். ஒன்னு வந்து ஆவ் அண்ட் வெனரேஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன தமிழ்ல ஈக்குவலண்ட் வேர்டு? யாராவது புக் வச்சிருக்கீங்களா மாதாஜி? என்ன புக் மாதாஜி? இருக்கு. பிரமிப்பு. பிரமிப்பு. வெனரேஷனுக்கு என்ன போட்டிருக்காங்க? ஹரிவம்சம். ஹரிவம்சம். ஹரிவம்சமா? ஓகே. ஒன்று பிரமிப்பு, இன்னொன்று ஹரிவம்சா இல்லையா? ஸோ இது மாதிரி 2 வெனரேஷன் வழிபாடு இருக்கு. ம். சரி. 2 கைண்ட்ஸ் ஆஃப் டிவோட்டிஸ். ஒன்று வந்து பிரமிக்கக்கூடியவர்கள், இன்னொன்று வெனரேஷனுக்கு என்ன சொன்னீங்க? வழிபாடு பெருமதிப்பு கொண்டு வழிபாடு பண்றவங்க இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கேட்டகரியில வராங்கன்னா அவங்கள சபார்டினேட்ஸ் அண்ட் இஸ் சன்ஸ். ஓகேவா. ஸோ இதில் வராங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இருந்த இந்த பேராகிராஃப் 3வது பத்தி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பயமும் மரியாதையும் கலந்த பக்தர்களில் இரு வகையான பக்தர்கள் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் பகவானின் புதர்களும் அவரது கீழ்ப்பணியாளர்களும் ஆவர். துவாரகையில் உள்ள பணியாளர்கள் கிருஷ்ணரை எப்போது மிகுந்த மரியாதைக்குரியவர் என்றும் முழுமுதற் கடவுள் என்றும் எண்ணி வழிபடுவர். கிருஷ்ணரிடம் உள்ள பரம வளங்களை காரணமாக அவர்கள் அவரால் ஈர்க்கப்படுகின்றனர். கிருஷ்ணரால் எப்போதும் தாம் பாதுகாக்கப்படுகிறோம் என்று கருதுபவர்கள் தங்கள் கருத்துக்கு செயல் வடிவமும் கொடுப்பர். ஏனென்றால் சில சமயம் கிருஷ்ணரின் புதல்வர்கள் பல்வேறு இடங்களில் நீதிக்கு புறம்பாக நடந்து கொள்வர். எனினும் அவர்கள் கிருஷ்ணர் மற்றும் பலராமரால் முழு பாதுகாப்பளிக்கப்படுகிறார். ஏன் கிருஷ்ணரின் மூத்த சகோதரன பலராமர் கூட சில சமயங்களில் தம்மை அறியாതെ கிருஷ்ணருக்கு மரியாதை செய்வார். ஒருமுறை பலராமரிடம் வந்த கிருஷ்ணர் அவருக்கு மரியாதை செய்ய முயன்ற பொழுது பலராமனின் கதாயுதம் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் தாழ்ந்தது. அதாவது கதாயுதத்தினை ஏந்திருந்த பலராமனின் கரம் தானாவே கிருஷ்ணருக்கு தனது மரியாதையினை தெரிவித்தது. மேலே குறிப்பிட்டிருக்கும் கீழ்ப்படுதல் சில சமயங்களில் அனுபாவமாக வெளிப்படுத்தப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஸோ இங்க வந்து அந்த மேல ஆவ் படிக்கவா? அண்ட் வெனரேஷனுக்கு வருங்க. அனுபாவம் அப்படிங்கிறாங்க. ஓகே. ஆவ் அண்ட் வெனரேஷனுக்கு வந்து பிரமிப்பு அண்ட் பெருமதிப்பு உரிய இந்த 2 ப்ராசஸ் வச்சு வழிபடுறாங்க பக்தர்கள். அதுதான் வந்து இங்க 2 டைப்ஸ் ஆஃப் டிவோட்டீஸ்ன்னு சொல்றாங்க. அந்த 2 டைப்ஸ் இங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சபார்டினேட்ஸ். அதாவது அவருக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து கீழ்ப்படிந்தவர்கள், அப்புறம் அவங்களுடைய மகன்கள். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, பாவம் எப்படி இருக்குன்றத பார்க்கணும். துவாரகையில இருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் ஆ பாவம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேவக பாவனா இருக்குது. அதே விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரஜவாசிகளுக்குலாம் அந்த மாரி தாட்டே இல்ல. அங்க வந்து வாத்சல்ய பாவம் தான் இருக்கு. யசோமதி மாதா தான், அவ யசோதா தாயி. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோபிகள்ல வந்து உயர்ந்தவங்க இருப்பாங்க இல்லையா, வயதான மூத்த மூத்த கோபிமார்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தன்னுடைய பிள்ளையார் இல்லையன்னா கூட வாத்சல்ய பாவத்துல தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அங்க இருக்கிற பாவம் வந்து மிக உயர்ந்தது. அங்க போயிட்டு கிருஷ்ணர் வந்து கடவுள் முழு முத பகவான் சொன்னா யாருமே அதை வந்து நம்ப மாட்டாங்க. அங்க இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து கிருஷ்ணருக்கு சமமானவன், இல்ல நான் கிருஷ்ணரை விட உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சிருப்பாங்க. அங்க இருக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க வாத்சல்ய பாவம். இங்க துவாரகா தேசத்துல வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பாவத்துல பண்றாங்க, எந்த ரசாத்துல பாடுறாங்க பாத்தீங்கன்னா, சேவ ரசா, சர்வீட்டுட ஆட்டிடியூட்னு சொல்றேன் இல்லைங்களா. இந்த பிரைமரி ரசால 5 இருக்கு இல்லையா, சாந்த, தாசிய, சாக்கிய, ஆஹ் வாத்சல்ய, மாதுரிய. அதுல வந்து பாத்தீங்கன்னா சர்வீட்டர்ஷிப் தான் இருக்கு. ஓகேவா? சோ இவங்களுக்கு எல்லாம் என்ன மாதிரி பாவம் இருக்குன்னா, கிருஷ்ணர் வந்து ரொம்ப உயர்ந்தவர், மதிப்புக்குரியவர், மோஸ்ட் ரெஸ்பெக்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில ஒருத்தவங்களை உயர்ந்த அதிகாரியை பார்த்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஸ்கூல் டேஸ்ல டீச்சர்ஸ் ஹெட் மாஸ்டர் எல்லாம் பார்த்தா பயம் இருக்கும் இல்லைங்களா, பயமும் இருக்கும் அங்க மரியாதையும் இருக்கு. அது மாதிரி கிருஷ்ணரை உயர்ந்த தளத்துல வச்சிருக்காங்க, தன்னை வந்து தாழ்த்தி வச்சுக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து பயம் கலந்த பக்தி இருந்துச்சு. அது சரியா நாள் பட பண்ண பண்ண அதே வந்து தூய பக்திக்கும் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ அவர் இங்க எல்லாம் எதனால வந்து அந்த பயம் கலந்த பக்தி வந்ததுக்கு காரணம் என்னன்னா, அவர்கிட்ட வந்து சூப்பர் எக்ஸலண்ட் ஒப்புலசன்ஸ், எல்லா செல்வ வளங்களும் வந்து எடுக்க எடுக்க குறையாத அளவுக்கு இருக்கு இல்லையா. அவருடைய சக்திகள் வந்து பாத்தீங்கன்னா எண்ணில் அடங்காதது இல்லையா. அவர் வந்து இந்த பிரம்மாண்டம் ஃபுல்லா வந்து விரிஞ்சு பறந்து இருக்கிறார் இல்லையா. ஸோ எப்பவுமே அவங்களுக்கு அந்த ஒரு பிரமிப்பும் இருக்கும், பிளஸ் என்ன ஒரு நம்பிக்கை இருக்கும் பாத்தீங்கன்னா, கடவுள் பகவான் கிருஷ்ணர் வந்து எங்களை வந்து எப்பவுமே காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ ஸோ சில சமயத்துல அவங்க பசங்க வந்து பாத்தீங்கன்னா சரியா நடந்துக்கலன்னா கூட அந்த இடத்துலயும் அவர் வந்து கிருஷ்ணர் நன்லெஸ் கிவன் ஃபுல் ப்ரொடெக்ஷன் அன்லாக் வெரி ரெஸ்பெக்ட். அப்போ வந்து காப்பாத்துறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ எப்பவுமே வந்து நமக்கு தெரியும், கிருஷ்ணருக்கு வந்து மூத்தவரை வந்து இந்த அவதாரத்துல வந்து பலராமரா இருந்தார். போன அதுக்கு முன்ன அவதாரம் ராம அவதாரத்துல வந்து லக்ஷ்மணன் வந்து இளையவனா இருந்தார். அவரும் பலராமருடைய எக்ஸ்பான்ஷன் தான். இங்க வந்து அண்ணனா இருந்தா கூட பாருங்க, அவர் வந்து ஏதாச்சும் வந்து எப்படி என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கே தெரியாம அவர் வந்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணிடுவாங்க. அன்னோயிங் ஆஃபர் ரெஸ்பெக்ட் டு ஹிம். அது மாத்திரம் இல்ல, அவர் கையில வச்சிருக்க கதம் எப்படி இருக்கும், எப்பவுமே கதம் இப்படிதானே ஷோல்டர் மேல தானே வச்சிருப்பாங்க. அந்த கதம் கூட இவரை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுதுன்னு பாருங்க, அவருடைய கிருஷ்ணருடைய தாமரை திருவடிக்கு நமஸ்காரம் பண்ணிடுது, கீழே வந்துடுது. நம்ம யாராவது ஒருத்தவங்களை பெரியவங்களை பார்த்தா என்ன பண்ணுவோம், ஏதாவது பண்ணிட்டு இருந்தா கூட டக்குன்னு கையில இருக்கிறது உயர்த்தி வச்சிருக்கிறதெல்லாம் தாழ்த்தி வச்சுப்போம் இல்லையா. அது மாதிரி ஆட்டோமேட்டிக்கா அவர் கையில இருக்க கதையை கூட கிருஷ்ணருடைய தாமரை திருவடிக்கு வந்துடுது. ஸோ அவர் நமஸ்காரம் தெரிவிக்கிறாரு. ஸோ அவர் தான் முழு முதற் கடவுள். அவர்கிட்ட இருந்த வந்த இமிடியேட் எக்ஸ்பான்ஷன் தான் பலராமர் இல்லையா. ஸோ இது மாதிரி அந்த கதை மாத்திரம் இல்லை, பலராமர் கூட தன்னுடைய சொந்த கையினால தன்னுடைய கையினா ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட் டு கிருஷ்ணா. ஸோ இதுலேருந்து அவர்கிட்ட கூட பார்த்தீங்கன்னா அந்த பாவம் இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம பிரைமரி ரசால வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். பட் பலராமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 ரசங்களும் பண்ண ஒரே ஒருத்தருக்கு உதாரணம். எல்லாருக்கெல்லாம் 1 2 ரசங்கள் தான் இருக்கும். பட் பலராமர் மாத்திரம் தான் வந்து இந்த 5 ரசங்களும் வந்து அவர் கிருஷ்ணருக்கும் அவருக்கும் இருந்துச்சு. ஸோ இந்த சபார்டினேட் ஃபீலிங் அவர்கிட்ட இருக்கிறதுனால இதை வந்து என்ன பாவம்னு சொல்றாங்கன்னா, அனுபவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. ஸோ ஒரு முறை என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சொர்க்க லோகத்துல இருந்து கீழே இறங்கி வராங்க கிருஷ்ணரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு இவங்க எல்லாம் வந்து பெரிய அணி திரண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு இவங்க வந்ததை பார்த்துட்டு அவங்க மகன்கள் இருக்காங்க இல்லையா, கிருஷ்ணருக்குரிய 1,60,80,080 மகன்களும் அவங்க பின்னாடி போறாங்க.
பின்னாடி போகும்போது மேல இருந்து பார்த்த பிரம்மா என்ன பண்றாரு, தன்னுடைய கமண்டத்துல இருந்து தண்ணீர் வந்து அவங்க மேல வாக்குறார். ஸோ அவங்களை புனிதப்படுத்தி ஆசீர்வாதம் பண்றார். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் எல்லாம் வந்து கிருஷ்ணருடைய மகன்கள் வந்து ஒரு அகங்காரத்தோட நடந்திருக்கலாம். பட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னதான் கிருஷ்ணருக்கு மகனா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அங்க வந்து வச்சிருக்க தங்க நாற்காலியில யாருமே உட்காரல. அதை விட்டுட்டு தரையில இருக்கக்கூடிய மான் தோல்ல உட்கார்ந்துட்டு இருந்தாங்க ஒரு சபையில அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அவங்களுடைய மரியாதை பாருங்க எப்படி இருக்கு. போன ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல என்ன சொன்னோம், ஒரு அன்பா அவங்களை எல்லாரையும் பார்த்துக்கிட்டாருன்னு சொன்னோம். இருந்தாலும் அரசவையில் வந்து அவருக்கு எவ்வளவு அளவுக்கு மரியாதை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த பையங்க வந்து மரியாதை கொடுத்துருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ கிருஷ்ணர் வந்து எப்படி வந்து ட்ரீட் பண்ணுவாருன்னா தன்னுடைய பசங்களை எப்படி ட்ரீட் பண்றாரோ, பிஹேவியர் ஆஃப் கிருஷ்ணா சன்ஸ் அப்பியர் சிமிலர் டு த பிஹேவியர் ஆஃப் ஹிஸ் பர்சனல் சர்வெண்ட். கிருஷ்ணருடையக்கு வந்து சொந்தமா சில சேவகர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க இருந்து எப்படி வந்து பணிவிடைகளை செய்வாங்களோ அதே மாதிரிதான் கிருஷ்ணருடைய மகன்களும் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது நம்ம வீட்டுல எல்லாம் நம்ம பழக்க வழக்கத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்துல வந்து பெரியவங்க வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து அப்பா அம்மா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணணும்ன்ற கலாச்சாரத்தை எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இன்னும் நார்த் சைடு வந்து நிறைய ஃபாலோ பண்றாங்க. நம்ம விட்டு நம்ம ஊர்க்கடை பக்கத்துல பாத்தீங்கன்னா பிறந்த நாளுக்கு இல்லை ஏதாவது ஒரு திருவிழாக்கு தான் வந்து காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க இல்லையா. பட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மரியாதை கொடுப்பாங்க. அவர் முன்னாடி சத்தமா கூட பேச மாட்டாங்க. எப்படி இருப்பாங்க, சைலண்டா அமைதியா இருப்பாங்க, அடக்கத்தோட இருப்பாங்க, அப்புறம் வந்து ஜென்டிலா இருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இந்த பண்புகளை வச்சுட்டு அப்புறம் அவங்க என்ன சொல்றாரு, ஏதாவது கொடுப்பாரா, ஏதாவது சொல்லுவாரா, நான் என் கடமையை செய்யணும், அவர் சொன்ன வார்த்தைக்கு மீறி நான் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன கட்டளை விடுப்பாருன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருப்பாங்களாம். அது என்ன மாதிரி கட்டளையா இருந்தாலும் சரி, தன் உயிரை வந்து பணயம் வச்சு கூட அந்த வேலையை செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் கிருஷ்ணர் இருக்கும்போது அவருக்கு எப்பவுமே வந்து விழுந்து நமஸ்காரம் சொல்லுவாங்க. அதனால ஆச்சாரியர்கள் கூட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோஸ்வாமிகள்லாம் வந்து பல முறை வந்து இந்த விருந்தாவனத்தை வந்து ரவுண்ட் அடிச்சு பரிகாரம் பண்ணி நமஸ்காரம் பண்ணுவாங்க. கோயிலுகளை வந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க இல்லையா. இதுதான் ரீசன் போல. ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து ரொம்ப வெரி சைலண்ட் அண்ட் ஸ்டெடி. ஓகே, அதுவும் பாருங்க, இரும்பவும் மாட்டாங்களா சிரிக்கவும் மாட்டாங்களா அவங்க அப்பா இருந்தா. இந்த பழக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துருக்கோம். நம்ம பழைய காலத்துல பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க தோல் மேல வந்து துண்டு கூட போட்டுக்க மாட்டாங்க, எடுத்துருவாங்க. அவங்க முன்னாடி வந்து சின்னவங்க வந்து சத்தமா பேச மாட்டாங்க, இரும்ப மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க, தனியா போயிட்டு சிரிப்பாங்க இல்லையா. அது மாதிரிலாம் அவங்க பசங்க இவ்வளவு அளவுக்கு நற்பண்புகளோட இருந்திருக்காங்க. ஓகே, அப்புறம் வந்து கிருஷ்ணருடைய லீலைகளை பேசும்போது எல்லா லீலைகளும் பேசுவாங்க. பட் அவங்களுடைய மாதுரிய லீலைகள் காஞ்சுகல் லவ் பத்தி பேசவே மாட்டாங்களாம். எல்லா விஷயங்கள வந்து அஸ்தினாபுரத்துல என்ன பண்ணாரு அதெல்லாம் வந்து தெரிஞ்சுப்பாங்க. பட் இந்த காஞ்சுகல் லவ் பத்தி தெரிஞ்சுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ இது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், பக்தர்களாகிய நம்ம வந்து அதுக்கு தான் நமக்கு வந்து பாகவதம் படிக்கும்போது ஆர்டர்ல போகணும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கேண்டோல இருந்து தான் 10th கேண்டோக்கு போகணும், டைரக்டா ஜம்ப் ஆகக்கூடாது 10வது கேண்டோக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இங்க வந்து பக்தர்களை வந்து பிரபுபாதா என்ன ஒரு கிளாசிபிகேஷன் இங்க கொடுத்துருக்காருன்னா, கட்டுண்ட ஆத்மாக்கள் எப்படி மாதிரி பக்தியை பண்ணணும், அதுலயே வந்து பக்தியில முதிர்ந்தவர்கள் வந்து என்ன பண்ணணும்ன்றத சொல்லியிருக்காங்க. யாருமே நம்ம எல்லாம் வந்து என்னக்குள்ள நம்ம அட்லீஸ்ட் என்ன பண்ணக்கூடாதுன்னா நமக்கெல்லாம் தகுதி இல்லை. இந்த கான்ஜுகல் லவ் அஃபேர்ஸ் ஆஃப் கிருஷ்ணாவை பத்தி பேசுறதுக்கு நமக்கு தகுதி இல்லை. அதனால பேசக்கூடாது. அதை நமக்கு பேசினாலும் புரிஞ்சுக்க கூடிய பக்குவம் இல்லை. ஏன்னா அதெல்லாம் வந்து டிரான்ஸ்டென்டல் வர்ஷிப்பபிள் பாஸ்ட் டைம்ஸ்ன்னு சொல்றாங்க. பரமாம்சர்களால தான் வந்து அதை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாகவதம் சொல்லுது. ஓகே, இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், நல்லா பார்த்துக்கோங்க. நோ ஒன் ஷுட் கிளைம் இஸ் எட்டர்னல் ரிலேஷன்ஷிப் வித் கிருஷ்ணா அன்லெஸ் இஸ் லிபரேட்டட். ஒருத்தன் வந்து விடுதலை முக்தியுற்ற ஆத்மா இருந்தாதான் அவனுக்கு கடவுளுக்கு இருக்கக்கூடிய அந்த எட்டர்னல் ரிலேஷன்ஷிப் புரிஞ்சுக்க முடியும். இந்த நம்ம எல்லாம் வந்து இன்னும் எந்த நிலையில இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிஷன் ஸ்டேட்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ இந்த கண்டிஷன் ஸ்டேட்ல இருக்க வந்து எப்படி வந்து பக்தி பண்ணணும்ன்றத வந்து இங்க பிரபுபாதா சொல்லியிருக்காரு. அவனுக்குன்னு விதிக்கப்பட்ட பிரிஸ்கிரைப்டு டியூட்டி, அவன் நமக்கு என்ன சொல்லியிருக்காரு பிரிஸ்கிரைப் டியூட்டி, பிரபுபாதா 4 விதிகளை ஃபாலோ பண்ணுன்னு சொல்றாரு. என்னென்ன, நோ மீட் ஈட்டிங். யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா.
4 rules and regulation. Chitralekha No Mataji. meat eating, no intoxication, illicit relationship, அப்புறம் இது அதுக்கு என்ன கேம்பிளிங். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறோம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நோ மீட் ஈட்டிங், நோ இல்லிசிட் செக்ஸ், நோ இன்டாக்சிகேஷன், நோ கேம்லிங். அது இல்லாமல் மாசத்தில் வரக்கூடிய 2 ஏகாதசியை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? தானியங்களை தவிர்த்து பழங்கள் இந்த சாமையில் ஏதாவது பண்ணி சாப்பிடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மினிமம் 16 மாலைகளை பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்கார் பிரபுபாதா. அந்த மினிமம் 16 ரவுண்ட்ஸ் பண்ணணும். அப்புறமே எப்பொழுதுமே என்ன பண்ணணும், கிருஷ்ண உணர்வில் இருக்கிறதுக்கு பிரயத்தனம் பண்ணணும். இதெல்லாம் வந்து யாருக்கு சொல்லியிருக்காங்க? கண்டிஷன் ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த கண்டிஷன் ஸ்டேட்டில் வந்து ஒருத்தன் வந்து பண்ண என்ன ஆகுது, டெய்லி வந்து பகவத்கீதை, பாகவதம் அதெல்லாம் வந்து படிக்கணும்னு அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ பண்ண அவன் வந்து அந்த கண்டிஷன் ஸ்டேட்லேருந்து மெச்சூர் ஆகிட்டு அப்போ வந்து செல்ஃப் ரியலைஸ்டு சோலாக வந்து அவன் முன்னேறான். அப்போ வந்து என்ன தெரிஞ்சுக்கிறான், ஹீ நோஸ் இஸ் ஓன் எட்டர்னல் ரிலேஷன்ஷிப் வித் கிருஷ்ணா. அப்போ வந்து அவனுக்கு புரியுது எனக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்னன்றது நல்லா புரியுது. நம்ம இப்போ வந்து தியரியை மாதிரி படிக்கிறோம் இல்லையா? அதை உணரணும்னா நாள் வேணும் இல்லைங்களா? அதுக்கு தான் வந்து பிரபுபாதா நமக்கு வந்து இந்த நியமங்களை கொடுத்துருக்காரு. ஓகே. ஸோ அதை விட்டுட்டு இந்த நியமங்கள்லாம் பண்ணாமல் ஆர்டிஃபிஷியலாக செயற்கையாக வந்து நம்ம வந்து எனக்கும் கடலுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு அப்படின்னு போனால் அந்த ரிலேஷன்ஷிப் என்னவா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா பிராகிருத்திய சகஜியா, வெறும் நடித்தல், ஆக்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து அதனால யாருக்குமே நன்மை இல்லை. வேஷம் போடுறவனுக்கும் நன்மை இல்லை, கிருஷ்ணருக்கும் நன்மை இல்லை. நம்ம என்ன பண்ணாலும் கிருஷ்ணருக்கு வந்து நன்மை அடைய போகிறதில்ல. நன்மைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தான். ஸோ வந்து நம்ம தெளிவாக இருக்கும். நம்ம வந்து கட்டுண்ட ஸ்டேஜில் இருக்கோம், இந்த நியமங்களை ஃபாலோ பண்ணணும். அப்போ வந்து நமக்கு மெச்சூர் ஸ்டேஜுக்கு போவோம், செல்ஃப் ரியலைஸ்டு ஸ்டேஜுக்கு போவோம். அப்படி பண்ணாமல் நடுவில் வந்து சும்மா பொய்யான வேஷம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து பிரகிருத்திய சகஜி. அவங்க என்ன பண்ணுவாங்க, தான்லாம் கோபின்னு நினச்சிட்டு கோபிகள் ஸ்திரீகள் மாதிரி வேஷம் போட்டுப்பாங்க, ஆண்கள் எல்லாம் கூட. ஓகே. அப்போ வந்து வேறு விதமான தேவையில்லாத செயல்கள்லாம் செய்வாங்க. அது தவறு, அது வேதங்கள் கண்டிக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். அதுதான் சொல்கிறாங்க, எவ்ரிதிங் டேக்ஸ் எவ்ரிதிங் வெரி சீப்லி. ஓகே. ஸோ அது மாதிரி செயற்கையாக நம்ம செய்யக்கூடாது. பக்தின்றது நம்ம மனசில் இருக்கிறது, நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம். அதுதான் நேற்று பார்த்தோம் இல்லைங்களா, யோகா லிங்கிங் ப்ராசஸ், இணைத்தல். நம்மளையும் கிருஷ்ணரையும் வந்து இணைக்கக்கூடியது தான் பக்தி யோகா. ஓகே. இப்போ வந்து ஒருத்தனுக்கு வந்து ரொம்ப ஆர்வக்கோளாறாக இருக்கும். அதாவது நான் வந்து கான்ஜுகல் லவ் பண்ணணும், என்னால் வந்து சாந்த ரச தாசிய ரசம்லாம் பண்ணக்கூடாது, மாதுரிய ரசத்தை தான் பண்ணணும்னு சொன்னால் அது வந்து மோஸ்ட் அபாமினல்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது வந்து நம்ம பண்ணுறதுக்கு செய்யறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு கண்டிப்பு இங்கே தெரிவிக்கிறாரு குரூப கோசாமி. ஓகே. ஸோ ஒன்ஸ் ஒருத்தவங்களுக்கு வந்து கிருஷ்ணருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த பௌதீக தளத்தில் இருந்து வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அப்புறம் அப்படி பண்ணக்கூடிய பக்தர்களை வந்து ஒருத்தவங்க வந்து கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து நம்ம குரு அஷ்டகத்துல படிப்போம் இல்லைங்களா? சம்சார தாவா நலலித்த லோகா. இல்லை ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி லெவல்ல இருக்கக்கூடிய பக்தர்களை வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய லைஃபையே ரிஸ்க் எடுத்துட்டு கிருஷ்ண பிரச்சாரத்துக்கு வராங்க. அதுதான் நாம அபராதம்ல ஃபர்ஸ்ட் அபராதம். பர்சனல் கேரக்டர் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து 2 விஷயத்த சொல்றாங்க. அதாவது இந்த மன்மதன் இருக்காங்க இல்லையா, மன்மதன் வந்து கிருஷ்ணர் முன்னாடி பார்த்த உடனே அவனுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் ஃபுல்லா வேர்க்க விடுதான். அந்த வேர்வெல்லாம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் தண்ணி மாதிரி, நீர் சொட்டு மாதிரி தானே இருக்கும். அது வந்து ஃப்ரோசன் ஆயிடுச்சான். அதாவது உறிஞ்சிடுச்சான், ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சான். ஐஸ் கட்டி மாதிரி ஆயிட்டு அது எதை வந்து பிரதிபலிக்குன்னு, கண்டேக்கியா ஃப்ரூட்ஸ்னு அப்படின்னு ஒன்று பழம் இருக்கு, அது மாதிரி மாறிடுச்சுங்களாம். ஸோ இது எதனோட வெளிப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பக்தி பரவசத்தின் நிலையில ஒரு அறிகுறின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ
அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. கிருஷ்ணர் வந்து பாஞ்சஜன்ய சங்க ஊதும்போது என்ன ஆச்சுன்னா, அங்க இருக்க எது வம்சத்துல பிறந்த இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து அந்த மயிர்கூச்சி எரிஞ்சிச்சாம். இதுவும் பாத்தீங்கன்னா இது பரவச நிலையின் ஒரு அறிகுறின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. இதே மாதிரி எப்ப வந்து நதி வந்து உறைஞ்சிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் எப்ப வந்து புல்லாங்குழல் ஊதுறாரோ அந்த ஓசையை கேட்டு வந்து யமுனா நதி கூட வந்து உறைஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ கிருஷ்ணர் பார்த்தாலும் வந்து சில பேர் வந்து மெய் சிலுக்குறாங்க. கிருஷ்ணருடைய சத்தத்தை கேட்டாலும் புல்லாங்குழல் சத்தத்தையும் கேட்டு உறைஞ்சிடுறாங்க. இங்க வந்து அவருடைய மன்மதன் வேறு யாரும் இல்லை, பகவான் கிருஷ்ணருடைய பையன் பிரத்யும்னன். அவன் பிரத்யும்னன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன ஆறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு முறை சிவனுடைய சாபத்தால பஸ்மம் ஆயிடுறார். ஓகே. பஸ்மம் ஆயிட்டு அப்ப அந்த சமயத்துல வந்து அந்த அவருடைய ஆத்மா வந்து கிருஷ்ணருடைய உடம்புல வந்து போய் மெர்ஜ் ஆயிடுமா. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ருக்மணிக்கும் கிருஷ்ணருக்கும் ஃபர்ஸ்ட் குழந்தையா பிறக்கிறது வந்து பிரதிம்னன் மன்மதன் தான் வந்து பிறக்கிறார். ஏன்னா அவருடைய உடம்புல வந்து மெர்ஜ் ஆயிட்டார் இல்லையா, அதனால அவர் உடம்புல இருந்து வராருன்னு சொல்லிட்டு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. ஸோ இவர் வந்து அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி கிருஷ்ணர் மாதிரியே இருப்பார். பட் அவருடைய அன்லக்கி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு அசுரன் இருப்பான். சம்பான்னு சம்பரான்னு சொல்லிட்டு ஒரு அசுரா இருக்கு. சம்பரான்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் இருப்பான். அந்த அசுரனுக்கு தெரியும் என்னுடைய சாவு வந்து இந்த பிரத்யும்னால தான் சொல்லிட்டு இவன் பிறந்த ஒரு 8 நாள் 10 நாளுக்குள்ள இந்த குழந்தைய கடத்திட்டு போயிடுவான். கடத்திட்டு போயிட்டு என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா ஒரு பெருங்கடல்ல போட்டுடுறான். பெருங்கடல்ல போட்டோன்னா அவனை வந்து ஒரு மீன் வந்து முழுங்கி சாப்பிட்டுடுது. ஓகேவா. ஸோ அப்போ வந்து ஒரு மீன் பிடிக்கிறவன் வந்து மீனை பிடிச்சிட்டு வித்துட்டு இருப்பான். வித்துட்டு இருக்கும்போது இது என்ன ஆகும் பாருங்களேன். மீன் வந்து அந்த அசுரன் வீட்டுல இருக்கிற வேலைக்காரன் வந்து தான் வாங்கிட்டு வேலைக்காரன் கையில போயிட்டு இந்த அசுரன் போய் கொடுப்பான். அவங்க சமைக்கிறதுக்கோசம் அந்த மீனை வெட்டுவாங்க. அப்போ வந்து அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு அழகான குழந்தை இருக்கும். ஸோ அங்க வந்து அந்த கிளீன் பண்ற வந்து என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா அவங்க மனைவி தான் அங்க வேலையாளா இருப்பாங்க, வேலைக்காரியா இருப்பாங்க. பேரு வர மாட்டேன் வந்து ரத்தி தான் வந்து அங்க வந்து வேலை செய்வாங்க. ஓகே. வீட்டு வேலை செய்வாங்க, சமையல்காரியா இருப்பாங்க. அப்போ வந்து சமையல்காரியா இருக்கும்போது சமைச்சிட்டு இருக்கும்போது குடுக்கத்தோடனே அவங்க கையில இந்த குழந்தைய கொடுப்பாங்க. அந்த குழந்தை பார்க்கறதுக்கு இவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து வளர்ப்பாங்க. ஒரு வாலிப வயசு வந்தவுடனே இந்த அம்மாவுக்கு வந்து அவங்க மேல ஈர்ப்பு வரும். அப்போ வந்து பிரத்யும்னன் கேட்பான், என்ன நீ இவ்வளவு நாள் வந்து ஒரு தாய் மாதிரி வந்து என்னை வளர்த்த, இன்னைக்கு வந்து வேற மாதிரி பிஹேவ் பண்றியேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து நாரதர் முனி வந்து அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த குழந்தை கிடைச்சிச்சு இல்லையா, அதாவது இந்த அசுரன் வந்து கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் பிறந்த குழந்தைய எடுத்துட்டு வந்துட்டான், கொல்லணும்னு போட்டா அது மீன் முழுங்கிடுச்சு, அதனால உங்க கையில வந்து கிடைச்சிருக்கு, இது நல்லா வளரணும் அப்படின்னு வளர்த்து ஆளாக்குன்னு சொல்லுவார். இந்த மாதிரி எல்லா கலைகளும் சொல்லி வளர்ப்பாங்க. அப்போ வந்து அந்த ஸ்டேஜ் இந்த விஷயத்த சொல்லிட்டு அப்புறம் இந்த அசுரன் வந்து சம்பாரா என்ற அசுரன் வந்து உன்னை கொல்லணும்னு நினைக்கிறான், அவனை நீ போய் கொல்லுன்னு சொல்லிட்டு இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த அவன் கையில வந்து நிறைய மிஸ்டிக் பவர்ஸ் எல்லாம் இருக்கும், சக்திகள் மாயா சக்திகள்லாம் வச்சிருப்பான். அதனால இந்த அம்மா வித்யா மகாவித்யா என்ற 2 சக்தியும் அந்த அவனுக்கு கொடுத்து நீ அவனை கொல்றதுக்கு முன்னாடி நீ போய் கொண்டுட்டு வான்னு அப்படின்னு சொல்லி அமுச்சுடுவாங்க. அப்ப வந்து இந்த அசுரன் இல்லையா, அவனை வந்து ஈஸியா உசுப்பேத்திடலாம். அவனோட அரண்மனைக்கு போயிட்டு அவனை வந்து தகாத வார்த்தைகள்ல பேசி சண்டைக்கு வம்பிழுத்து ஆஹ் 2 பேர் ஃபர்ஸ்ட் ஆயுதங்களால வந்து சண்டை போடுவாங்க. அந்த அசுரன் வந்து மேல ஆகாயத்துக்கு போயிடுவான், மறைஞ்சிடுவான். இவர் வந்து தன்னோட மிஸ்டிக் பவர் வச்சு எல்லா பவரும் வச்சு சண்டை போடுவாங்க. கடைசியில வந்து கொன்னுட்டு அப்புறம் வந்து பிரதீப்னா அவங்க அப்பா கையில போவாங்க. ஆகாய மார்க்கமா 2 பேரும் போய் மீட் பண்ணுவாங்க அவங்க அப்பாவை. அப்ப பார்க்கும்போது அங்க இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் இவன் மன்மதன் இல்லையா, அட்ராக்ஷன் இருக்கும். அதனால அங்க இருக்கக்கூடிய அதாவது அந்த புறம் இல்லைங்களா, அந்த புறத்துல போயிட்டு அந்த ஆகாய மார்க்கமா வந்து இறங்குவாங்க. அப்ப அங்க இருக்க பெண்கள்லாம் வந்து ஒரு அட்ராக்ஷனும் இருக்கும், ஒரு வெக்கமும் இருக்கும். அதனால வெக்கத்தால ஒரு ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க, மறுபடியும் மீண்டும் வருவாங்க. இது யாருடா இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கிருஷ்ணன் மாதிரி இருக்கான், பட் கிருஷ்ணர் இல்ல அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அந்த சமயத்துல அப்புறம் வந்து கிருஷ்ணர் வருவார். கிருஷ்ணர் அவங்க அப்பா அம்மா வசுதேவர் தேவகி. அப்போ வந்து அந்த சமயத்துல வந்து நாரதரை வந்து கிருஷ்ணர் கூப்பிடுவார். ஏன்னா அங்க இருக்கிற பிரச்சனைகள்ல வந்து கிளாரிட்டி கொடுக்கணும் இல்லையா. அப்ப நாரதர் முனி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. அப்ப ருக்மணிக்கு வந்து ஒரு திகைப்பு இருக்கும், இவன் பார்க்கறதுக்கு வந்து என் பையன் போலவே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. இவன் இருந்திருந்தா என் பையன் இருந்திருந்தா இந்த வயசுல இருந்திருப்பான், இவ்வளவு அழகா இருக்கானே யாருன்னு அப்படின்னு யோசிப்பாங்க. அப்புறம் வந்து அவங்க தான் 2 பேருமே மன்மதன் ரதி, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
ஓகே. ஸோ இந்த பிரத்யும்னனுக்கோசம் அந்த ஸ்டோரி, அவனோட ஸ்டோரிக்கு போனோம். ஸோ இந்த மன்மதனுக்கு உடைய மாற்றங்கள் பார்த்தோம். யதுவுடைய மக்கள்களுக்கு வந்து அந்த சங்குநாதத்தை கேட்டு மயிர்கூச்சி அடைஞ்சதை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சந்தோஷத்தினால வர பரவச நிலையுடைய அறிகுறிகள். சில அது வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றத்தினால வரும். இது வந்து பௌதீக விஷயத்துல ஏமாந்துரு போறோம் பாருங்க, அந்த மாதிரி இல்லை. இது எல்லாமே பக்தி பரவசத்துல ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. அதாவது பிரதீபனும் சம்பாவும் பேசிக்கிறாங்க. சம்பா, நீ ஒரு முறை மண்ணுல விளையாடிட்டு இருந்த பாரு, அப்ப வந்து உன் உடம்பு ஃபுல்லா வந்து இந்த களிமண்ணாவும் தூசியாவும் இருந்துச்சு. பட் அப்ப பாத்தீங்கன்னா அப்பா வந்து உன்னை தூக்கி தன் மேல வச்சுக்கிட்டாரு, தன்னோட மடி மேல வச்சுக்கிட்டாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீ எல்லாம் எவ்வளவு அளவுக்கு கொடுத்து வச்சிருக்க. நீ வந்து கிளீனாவும் இல்ல, இது ஃபுல்லா அழுக்கு படிஞ்சிருந்த அந்த ஸ்டேஜ்ல கூட உன்னை வந்து அப்பா வந்து தூக்கி வச்சிட்டு இருந்தாரு. நீ எவ்வளவு அளவுக்கு கொடுத்து வச்சிருக்க, எங்களுக்கு அந்த அதிர்ஷ்டமும் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒரு ஏக்கத்தினால வர்றது, பொறாமைனால இல்ல, பரவச நிலையில இது ஒரு வெளிப்பாடு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து தன்னை பாதுகாக்கிறாருன்றவே என்ன எல்லாருக்குமே இருக்கும். மாதாஜி இதை ஒருத்தங்க படிங்க மாதாஜி, இது ரொம்ப நல்ல பேராகிராஃப். ஹரே கிருஷ்ணா. சித்திரலேகா மாதாஜி புக் இருந்தா படிங்க. படிக்கிறேன் மாதாஜி, 1 நிமிஷம். கிருஷ்ணன் மீதான உறுதியான நிலையான அன்பிற்கு மற்றொரு சான்று அபிமன்யுவின் மரணத்தை பற்றி அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கூறும் நிகழ்ச்சியில் காணப்படுகிறது. அதுக்கு மேல இருக்குது. ஹரே கிருஷ்ணா, அதுக்கு மேல பேராகிராஃப். அதுக்கு மேல வருகிறாங்க. கிருஷ்ணரை பெரியவராக கருதுவது மரியாதை உணர்வு ஆகும். இத்துடன் ஒரு பக்தன் கிருஷ்ணரை தனது பாதுகாவலராக கருதும் பொழுது கிருஷ்ணர் மீதான அவரது உன்னத அன்பு அதிகரிக்கிறது. அவனது இணைந்த உணர்வுகள் மரியாதையுடன் கூடிய பயபக்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த உறுதியான பயபக்தி மேலும் அதிகரிக்கும் பொழுது அது பயபக்தியில் விளைந்து முழு முதற் கடவுள் மீதான அன்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஈடுபாடும் மற்றும் மிக முக்கியமான 2 அடையாளங்களாகும். இந்த மரியாதையுடன் கூடிய பயபக்தியில் பிரத்யும்னன் தனது தந்தையுடன் உறக்க பேசியதே இல்லை. உண்மையில் அவர் தனது உதடுகளை விரிய திறந்ததும் இல்லை, கண்ணீர் வடிய நின்றதும் இல்லை. அவர் எப்போதும் தனது தந்தையின் திருவடி தாமரைகளை மட்டுமே பார்த்து கொண்டு நிற்பார். கிருஷ்ணன் மீதான உறுதியான நிலையான அன்பிற்கு மற்றொரு சான்று அபிமன்யுவின் மரண. இங்க வந்து ஹரே 2 கிருஷ்ண சொன்னீங்க மாதாஜி. பாருங்க, அந்த 2 வேர்டுக்கு அர்த்தம் தமிழ்ல சொல்லுங்க. அட்ராக்ஷன் அண்ட் அஃபெக்ஷன், 2 அறிகுறிகள் சொல்லிட்டு படிச்சீங்க பாருங்க. படிச்ச ஆமா, பேராகிராஃப்ல அதுக்கு உணர்வு என்ன? மரியாதையுடன் கூடிய பயபக்தி. அட்ராக்ஷன் அண்ட் அஃபெக்ஷன் மாதாஜி. கிருஷ்ணர் மீதான அவரது உன்னத அன்பு அதிகரிக்கிறது. உன்னத அன்பு அதுக்கு கீழே இருக்கு பாருங்க, 2 நடுவுல வரும். அட்ராக்ஷன் அண்ட் அஃபெக்ஷன் ஆர் 2 ப்ராமினன்ட் சிம்டம்ஸ் சொல்லிட்டு. சரி படிங்க. இந்த 2 அடையாளங்களாகும். இந்த மரியாதையுடன் கூடிய பயபக்தி தான் சொல்லலாங்க மாதாஜி. மரியாதை உணர்வுடன் கூடிய மரியாதையான பயபக்தின்னு சொல்றாங்க. ஓகே, மரியாதைக்குரிய ஓகே பயபக்தி. சரிங்க மாதாஜி, படிங்க, கண்டினியூ பண்ணுங்க. கிருஷ்ணர் மீதான உறுதியான நிலையான அன்பிற்கு மற்றொரு சான்று அபிமன்யுவின் மரணத்தை பற்றி அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கூறும் நிகழ்ச்சியில் காணப்படுகின்றது. அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணரின் தங்கை சுபத்ராவிற்கும் பிறந்தவன் அபிமன்யு. அதனால் அபிமன்யு கிருஷ்ணருக்கு மருமகன் ஆவான். அவன் குருஷேத்திரத்தில் நடைபெற்ற போரில் கர்ணன், அஸ்வத்தாமா, ஜெயத்ரதன், கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார் போன்றவர்களின் கூட்டு முயற்சியால் கொல்லப்பட்டான். சுபத்திரையின் அன்பில் எந்த விதமான மாற்றம் ஏற்படவில்லை என்பதை வலியுறுத்துவதற்காக அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், நீங்கள் இருக்கும் இடத்தில் அபிமன்யு கொல்லப்பட்ட போதிலும் கூட உங்கள் மீது சுபத்திரை வைத்திருக்கும் அன்பு வற்றிவிடவில்லை, ஏன் சிறிதும் மாற்றம் அடையவில்லை என்று கூறினான். தனது பக்தர்கள் மீது கிருஷ்ணர் கொண்ட பாசம் அவர் பிரத்யும்னரிடத்திலும் தனது முன்னால் கூச்சப்பட வேண்டாம் என்று கூறிய நிகழ்ச்சியில் வெளிப்படுகிறது. அவர் பிரத்யும்னரிடம் கூறுகிறார், அன்பு மைந்தனே, உனது தாழ்வு மனப்பான்மையை கைவிடு, தலை உடைந்து நிற்காதே, தெளிவான குரலில் என்னுடன் பேசு, கண்ணீர் சிந்தாதே, என்னை நேராக நிமிர்ந்து பார், எந்தவித தயக்கமும் இன்றி என்னை நீ தொடலாம். உனது தந்தையின் முன்னால் நீ அதிக அளவு மரியாதையும் பயமும் கொள்ள தேவையில்லை என்று கூறுகிறார். கிருஷ்ணர் மீது பிரத்யும்னன் கொண்ட பாசம்.
ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து தன்னோட மேலே வச்சிருக்கவங்களுக்கு தான் வந்து இந்த ரெவரன்ஷியல் ஃபீலிங், அதாவது பயம் கலந்த பக்தின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த இதில் வந்து இந்த ஸ்டேஜில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ரெண்டு அறிகுறிகள் இருக்கும், அதாவது அட்ராக்ஷன் அண்ட் அஃபெக்ஷன். இந்த ரெண்டு வேர்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு மேலே வந்து மதிப்பு மரியாதை இருந்துச்சுன்னா அவங்க மேலே என்ன இருக்கும், இப்போ ஒரு குழந்தை வந்து பார்க்கில் போகுதுன்னா அப்பா அம்மாவோட கையை பிடிச்சிட்டு போகும், அதுக்கு வந்து எந்த ஒரு பயமும் இருக்காது இல்லையா, ஏன்னா வந்து அவங்க வந்து காப்பாத்துறாங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரி கிருஷ்ணர் வந்து யாரை வந்து என்ன வந்து அவர் உயர்ந்தவர் சிறந்தவர்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னை பாதுகாக்கிறான்ற நம்பிக்கை இருக்கும் இல்லைங்களா. அவங்களுக்கு வந்து ரெண்டு அறிகுறிகள் இருக்கும், ஒன்று அட்ராக்ஷன், அவங்க மேலே ஈர்ப்பு இருக்கும், இன்னொன்று வந்து அவங்க மேலே பற்றுதல் இருக்கும். ஓகே, இந்த வந்து நாள்பட இந்த ரெண்டு ஃபீலிங்ஸும் சேர்ந்தா அது வந்து ஸ்டடி ஸ்திரமான ரெவரன்ஷியல் டிவோஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அது வந்து அது எதில் முடியும்னு பார்த்தீங்கன்னா லவ் ஆஃப் காடட். இது ரொம்ப இந்த பாயிண்ட்ஸ் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னே பேராகிராஃபில் வந்து கண்டிஷன்டு சோல்னு பார்த்தோம். கண்டிஷன்ஸ் செல்ஃப் ரியலைஸ்டு சோல் ஆகுது. இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயம் கலர்ந்த பக்தி என்னல முடியுதுன்னு பாத்தீங்கன்னா லவ் ஆஃப் காடட். ஓகேங்களா, ஆரம்பிச்சது என்ன பயம், அச்சோ கடவுள், நம்ம கூட சொல்லுவாங்க இல்லையா, இது பண்ணல என்ன சாமி கண்ணை குத்திடுவாரு காதை குத்திடுவாருன்னு சொல்லிட்டு நம்ம கூட சின்ன வயசுல கேட்டிருக்கோம் இல்லைங்களா. ஸோ பக்தின்றதை நீ எப்படி பண்ணாலும் கடவுள் மேல அது கடைசியில எந்த விதமான எங்க முடியுதுன்னா அன்பு கலந்த பக்தியில முடியுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, அதனால இந்த பேராகிராஃப் இம்பார்ட்டன்ட் சொன்னேன். ஸோ அப்போ பிரதிமனன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து பயம் மதிப்பு மரியாதை இருக்கு, பயமும் இருக்கு. அதனால அவர் என்னைக்குமே தன்னுடைய குரலை உயர்த்தி பேசினதே இல்லை. ஓகேவா, எப்பவுமே வாயை மூடிட்டு தான் இருப்பார். அன்லாக்டு லிப்ஸ் ஆஃப் இஸ் மவுத் இல்லையா. எப்பவுமே அவர் வந்து நெவர் ஷோ இஸ் ஃபேஸ் ஃபில்டு வித் தியர்ஸ், அப்போ வந்து கண்ணில் வந்து தண்ணீர் விட்டும் காமிச்சதே இல்லை. பட் எப்பவுமே எதை பார்த்துட்டு இருக்காரு, கிளான்ஸ் ஒன்லி அட் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் ஹிஸ் ஃபாதர் இல்லையா. ஸோ நம்ம வந்து உல்டா பண்ணிட்டு இருப்போம் இல்லையா. பிரதிமனன் அடக்கத்தோட எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம வீட்டில் நம்ம பூஜை முன்னாடி கூட நம்ம வந்து உட்காந்துட்டு இல்லை கோயிலில் கூட உட்காந்துட்டு சத்தமா நம்ம தான் தாட் ஃபுட் ராஜா மாதிரி பண்ணியிருப்போம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் சைலண்டா இருக்கீங்க, யாரும் இப்படி எல்லாம் பண்ணது இல்லையா. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. என்ன ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ நம்ம வந்து தாமரை திருவடியை எப்படி பிரதிமனன் பார்த்தாரோ அது மாதிரி நம்மளும் பார்த்து அந்த லவ் ஆஃப் காடட் அதை இந்த ஸ்டேஜுக்கு போகணும், கிருஷ்ண பிரேம இந்த நிலைக்கு போகணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அர்ஜுனனுக்கும் வந்து சுபத்ராவுக்கும் பிறந்த குழந்தை தான் வந்து அபிமன்யு இல்லையா. அந்த அபிமன்யு வந்து சக்கர யுகத்துக்கு உள்ள போறதுக்கு தெரியும், வெளியே வர்றதுக்கு தெரியாது. பட் அந்த சூழ்நிலையில வந்து அங்க வந்து அனுப்ப வேண்டியதா ஆயிடுச்சு. யுதிஷ்ட மகாராஜா எல்லாம் சொல்லி அவர் போறாரு, பட் வந்து காப்பாத்திடலாம்னு நினைச்சுதான் அனுப்புறாங்க. பட் திரும்பி அவன் வர முடியல. அப்போ வந்து யாரெல்லாம் வந்து அந்த கௌரவ படைகள் இருக்காங்க இல்லையா, ஜெயத்ருதா அவன் தானே அவனை கொன்னது, கர்ணா அஸ்வத்தாமா கிருபாச்சாரியார் துரோணாச்சாரியார் எல்லாரும் இருந்தாங்க. அவங்களுடைய இருப்புல தான் வந்து இந்த அபிமன்யு சின்ன பையன் இல்லையா, சின்ன பையன் அப்பதான் கல்யாணம் ஆயிருக்கும் இல்லையா, சுபத்ரா தேவியோட கல்யாணம், சாரி உத்ரா மாதாவோட அபிமன்யுக்கும் கல்யாணம் நடந்திருக்கும். ஸோ அவங்கள வந்து சாவடிச்சிட்டாங்க இல்லையா. அப்போ வந்து அர்ஜுனனுக்கு வந்து ஒரு செய்தியை போய் எடுத்துட்டு போய் கிருஷ்ணருக்கு சொல்வார், அதாவது உங்க தங்கச்சிக்கு வந்து உங்க மேல கோவமே இல்லை, நீங்க வந்து அவங்க முன்னாடி எப்படி அன்பு உங்க மேல வச்சிருந்தாங்க, உங்க மேல சுபத்ரா லவ் ஃபார் யூ இஸ் நாட் அஜிடேட்டட் அட் ஆல். ஓகே, அது கொஞ்சம் கூட மாறவே இல்லை, உங்க முன்னாடி எவ்வளவு அளவுக்கு அன்பு இருந்துச்சோ அதே தான் இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு என்ன, ஒரு கிருஷ்ணருக்கு ஒரு கவலை என்ன, அந்த யுத்தத்துல குருஷேத்திர போர்ல அவரும் இருந்தாரு, அர்ஜுனனும் இருந்தாரு, எல்லாரும் இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து அச்சோ நம்ம அண்ணன் இருந்தோம் நம்ம பையனை காப்பாத்தலையேன்னு சொல்லிட்டு அவர் வந்து திட்டுவாரோ, கவலையத்தோட இருக்கிறாங்களோ ஏக்கத்தோட இருக்காங்களோன்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கு ஒரு கவலை. அதை வந்து கிளாரிஃபை பண்றாரு அர்ஜுனன். ஸோ அது மாதிரி எதுவுமே இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ ஏன்னா அபிமன்யு பார்த்தேன் கிருஷ்ணர் வந்து மாமா, அப்போ அபிமன்யு வந்து என்ன ஆகுறாரு, மருமக பிள்ளை ஆடுறாரு இல்லையா. ஸோ இதெல்லாம் வந்து இருந்தா கூட தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து பக்தின்றது மாறதில்லைன்றத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ ஸோ இங்க வந்து கிருஷ்ணர் வந்து என்ன அட்வைஸ் பண்றாருன்னு பாருங்க. பிரதிம்னா நீ வந்து வெக்கப்பட்டு இருக்க தேவையில்லை,
இந்த இந்த அப்புறம் உனக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை வச்சுக்காத. நீ எப்பவுமே வந்து என்ன த தலைய கீழே தொங்க போட்டுட்டே இருக்க வேண்டாம். தைரியமா பேசு, தெளிவா பேசு. அப்ப வந்து நீ என்னைக்கும் வந்து கண்ணுல தண்ணீர் விடக்கூடாது. என்ன முகத்துக்கு நேரா பாரு. அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல தோள் போட்டு கை போட்டு பேசுறார். எப்பவுமே இந்த மூத்த பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சுபாவம் அப்படிதானே இருக்கும். இல்ல எல்லாம் சின்ன பையன் வேணும்னா நல்லா கலகலான்னு பேசிடுவாங்க. பெரிய பையன் இதே மாதிரி சுபாவம் தானே இருக்கும். இந்த எல்லா சுபாவங்களும் பிரதிமனனுக்கு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத இந்த வெக்கப்படுறது, உன் கீழ வந்து தாழ்வு மனப்பான்மை எல்லாம் வச்சிருக்கிறது வேண்டாம். சகஜமா இருன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவே அவரை தட்டி கொடுத்து நல்லா பேசுப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ பிரதிமனன் வந்து அட்டாச்மெண்ட் ஃபார் கிருஷ்ணா வாஸ் ஆல்வேஸ் எக்ஸிபிட்டட் பை இஸ் ஆக்ஷன். அவர் வந்து என்ன பண்ணார், இப்படிலாம் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு தாட் புட்னு இல்லை. அவருடைய அட்டாச்மெண்ட் போனதெல்லாம் பார்த்தது வந்து என்ன அஃபெக்ஷன் இல்லை அன்பை பார்த்தோம். இங்க வந்து அட்டாச்மெண்ட்டை பத்தி சொல்றாரு. பிரதிமனனுடைய அட்டாச்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொல்வாரோ கடுகுன்னு சொன்ன எள்ளுன்னு சொன்ன எண்ணெயா நிற்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி அவங்க அப்பா வந்து என்ன ஆர்டர் பண்ணுவாரோ அதை வந்து டக்குன்னு இமிடியேட்டா வந்து செயல்ல பண்ணிடுவாராம். இமீடியட்லி எக்ஸிக்யூட்ஸ் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன மாதிரி செயல்களா இருக்கட்டும். ஓகே, அதாவது அமிர்தம் போல இருக்கக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், இல்ல விஷத்தை போல இருக்கக்கூடிய செயல்களா இருக்கட்டும், ஏதாவது அப்பா சொல்லிட்டாருன்னா பண்ணிடுவாராம். இப்ப அச்சச்சோ இதெல்லாம் எனக்கு கஷ்டம், என்னால முடியாது, அதை செஞ்சா எனக்கு இப்படி ஆகும் அப்படி ஆகும். சில பேர் நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க இல்லையா, பண்ணாமதுக்கு ஒரு சோம்பேறித்தனத்துக்கு. அது மாதிரிலாம் இல்லவே இல்லை. தன்னோட லைஃப்பை ரிஸ்க் எடுத்து கூட அவர் வந்து இமீடியட்டா பண்ணிடுவாங்க. என்னைக்கும் ஒரு நாளும் வந்து அவர் வந்து மறுப்பு தெரிஞ்சதும் இல்லை, ரிஜெக்ட் பண்ணதும் இல்லை. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அளவுக்கு அவர் மேல வந்து அட்டாச்மெண்ட் இருந்துச்சு கிருஷ்ணர் மேல. ஓகே, ஸோ இன்னொரு உதாரணத்தை வந்து இங்க ரூப கோஸ்வாமி என்ன சொல்றேன்னா, பிரதிம்னஸ் அட்டாச்மெண்ட் இன் ஆங்ஸைட்டி ஃபார் கிருஷ்ணா. ஓகே, ஸோ இங்க வந்து சொல்றாங்க பாருங்க. நம்ம அப்ப ஸ்டோரி சொன்னோம் இல்லைங்களா, பிரதிமனனுடைய மனைவி வந்து ரத்தி. ஓகே, ஸோ இப்போதான் வந்து அசுரா சம்பர என்ற அசுரனை வந்து கொண்டாச்சு. வா நம்ம உடனே போயிட்டு அப்பாவை பார்க்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் இருக்கு பிரதிமனனுக்கு. ஸோ இப்போ ஆகாசமானவா போறாங்க. அப்போ வந்து அவர் எப்பவுமே வந்து அவரை வந்து அவர் தான் என்னுடைய ஆன்மீக குரு. அவர் கையில எப்பவுமே வந்து பாஞ்சஜன்யம் வச்சிருப்பாரு. நான் அவரை பிரிஞ்சு இருக்கக்கூடிய துயரம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா அப்பதானே அவருக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு. ஸோ வந்து நான் என்னால இருக்க முடியாது, வா போலான்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அப்போ போனா அவர் வந்து அந்த துவாரகையில இல்லை. ஓகே, when he was absent from Dwaraka at the battlefield of Kurukshetra, he said, since my என்னோட அப்பா துவாரகை விட்டு போயிட்டாரு, என்னால் இங்கெல்லாம் இருந்துட்டு என்னோட வேலைகள் எல்லாம் செய்ய முடியாது, யுத்த கலை பயிற்சி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. எனக்கு இன்னும் வந்து துவாரகையில் இருக்கணும்னு கூட ஆசை இல்லை, எங்க அப்பா இல்லாத இடத்துலன்னு சொல்லிட்டு அந்த பிரிவினோட ஏக்கத்தை வந்து சொல்றார் கோவமா. ஓகே, ஸோ வென் பிரதிம்னா கேம் பேக் ஆஃப்டர் அவர் சாகடிச்சிட்டு வந்த உடனே தன்னுடைய தந்தையை வந்து மீட் பண்றார். பார்த்த உடனே அவருக்கு என்ன சந்தோஷம், ஓவரா பேரானந்தம் கிடைக்குது. ஓவர் ஜாய்டு தட் he himself could not understand his joy on that occasion. தன்னையே புரிஞ்சிக்க கொள்ள முடியாத அளவுக்கு அவருக்கு வந்து ஆனந்தமா இருக்காரு. ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு உதாரணம் இந்த இன்ஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா, சக்சஸ் இன் செப்பரேஷன் சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இது மாதிரி வேறு யாருக்கு வந்து இந்த சந்தோஷம் கிடைச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சிமிலர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வாஸ் அப்சர்வ்ட் வென் கிருஷ்ணா ரிட்டர்ன் ஃப்ரம் த பேட்டில் ஃபீல்ட் ஆஃப் குருஷேத்ரா டு ஹிஸ் ஹோம் அட் துவாரகா. நமக்கெல்லாம் தெரியும் இல்லைங்களா, இந்த குருஷேத்ரா போருக்கோசம் போனாரு. 3-4 மாசம் அங்கேயே இருந்துட்டாங்க பாண்டவங்களோடயே இல்லையா, தன்னோட பொண்டாட்டி பசங்க எல்லாம் மறந்துட்டு. ஸோ இவங்களும் வந்து ஏக்கத்தால இருந்தாங்க, ஃபீலிங் ஆஃப் செப்பரேஷன். அவர் வந்து அவர் இங்க இருக்க துவாரகா தேச ஜனங்களுக்கு எவ்வளவு அளவுக்கு திருப்தி இருந்துச்சு, சந்தோஷம் இருந்துச்சு, அந்த அளவுக்கு பிரதிமனனுக்கு சந்தோஷம் இருந்துச்சு. ஏன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா பசங்க இருக்காங்க இல்லையா, 16,108 மனைவிமார்களுடைய மனைவிகள், அப்புறம் அவங்களுடைய 10 பசங்க இல்லையா. ஸோ எல்லாருமே ஓவர் ஜாய்ட் இன் எக்ஸ்டசி, அவ்வளோ அளவுக்கு ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. So every day Pradyumnan looked over the Krishna's lotus feet with tears in his eyes. ஸோ இது இதனோட அவர் எப்பவுமே வந்து என்னைக்குமே அப்பா வந்து தன்னை கூட்டி அரவணைச்சுக்கிட்டாருன்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துடல அவர். ஓகேவா, சத்தமா பேசுறது அப்படிலாம் இல்லாம என்னைக்குமே டெய்லியும் வந்து அவருடைய தாமரை திருவடியை வணங்கினாரு. அதுவும் கண்ணீரால வந்து அபிஷேகம் பண்ணார் இல்ல, வித் டியர்ஸ் இன் ஐஸ் இல்லையா. ஸோ நமக்கெல்லாம் ஒரு சொட்டு தண்ணி கூட வரமாட்டேங்குது. ஸோ இது வந்து எதனோட அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா, பயம், மரியாதை, பயபக்தி, மரியாதைக்குரிய பக்தி
இல்லையா? ஸோ இதுதான் வந்து இங்க ரூப கோஸ்வாமி வந்து விளக்கியிருக்காரு. ஸோ ஒருத்தருக்கு ஒரு ஒரு எமோஷன்ஸ் இருக்கும், ஒவ்வொரு மூடு இருக்கும் இல்லையா? பட் இங்க அழகா இந்த பிரத்திமனனுடைய ஒரு பையனை சொல்லி எல்லார் பையனுடைய மூட் அண்ட் பிஹேவியரை வந்து ரூப கோஸ்வாமி ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. அது மாதிரி நம்ம வந்து இந்த பௌதீக உலகத்துல இருக்கோம், கட்டுண்டு இருக்கிறோம் இல்லையா? ம் அது மாதிரி நம்ம வந்து நம்ம பக்தியை எப்படி வெளிப்படுத்தணுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எப்படி பிரதிம்னன் வந்து கிருஷ்ணர் சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டார். கிணத்துல குதிடான்னா கூட குதிக்கிறார். நம்ம எல்லாம் வந்து அப்படிதெல்லாம் செய்ய மாட்டோம். நம்ம குரு சொல்லியிருக்க அந்த நியமங்களை ஃபாலோ பண்ணி அவருக்கு பக்தி பண்ணி நம்மளுடைய சம்சார சாகரத்தை கடந்து போறதுக்கு குரு சாஸ்திரத்தை துணை கொண்டு நம்ம முன்னேறணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி நம்ம இந்த கிளாஸ் இங்கோட முடிச்சுக்கலாம். உங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. ஓகே, வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து பயவச்ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौरव प्रेमानंदे। हरि हरि बोल। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा। एन பண்ணிக்கிறேன்